ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வைகை நார்த் ரிவர் பேங்க் ரோடு. ஸோ இங்கேருந்து செல்லூர் பாலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க. அதாவது நார்த் பேங்க் ரிவரோடையும் செல்லூர் பிரிட்ஜையும் லிங்க் பண்ணுற மாதிரி ஒரு பாலம் கட்ட போகிறாங்க. ஸோ பாலத்துக்கான வேலை வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 2 hours பிஃபோர் தான் வந்துட்டு பிடிஆர் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணியிருக்காரு. இந்த பாலம் கட்டுமானத்துக்கான எஸ்டிமேஷன் பார்த்திங்கன்னா 9.5 crores.